வணக்கம், நான் நாராயணன் பேசுகிறேன். இன்றைக்கி ஐஎப்பி டிஷ்வாஷர் வாங்குறீங்க அப்படின்னா சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உண்மையிலே ஹெல்ப்பாக இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் முழுக்க ஹாட் வாட்டர்லேயே வாஷ் பண்ணி ஹாட் வாட்டர்லேயே ரின்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி கொடுக்கறதுனால 100% ஒரு ஹைஜீனிக் வாஷ் கிடைக்கும். அதுபோக நீங்கள் டிஷ்வாஷர் வைக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு வாட்டரோட ப்ரெஷர் எப்படி இருக்கணும்னா டிஷ்வாஷர் லெவல்லேருந்து டேங்கோட ஹைட்டு அப்படிங்கிறப்ப மினிமம் 18 ஃபீட் இருக்கணும், வித் வாட்டர் ப்ரெஷர் இருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளவு இருந்தாலும் ஓகே தான். அதுபோக வாட்டரோட ஹார்ட்னஸ் அப்படிங்கிறப்ப 700 ppmக்கு கீழே இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கின பர்பஸ்ஸு சால்வ் ஆகும். எனக்கு என்ன அளவுன்னு தெரியலை அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் எந்த ஷோரூம் போயிருக்கீங்களோ அங்கே இருக்கிற பர்சன் மூலியமாக ஐஎப்பி சர்வீஸ் சென்டரில் கால் பண்ணி அங்கே இருக்க என்ஜினியர்ஸை வச்சு நீங்கள் வீட்டில் வச்சு செக் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப செக் பண்ணி வாங்கினீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. அப்படிங்கிறப்ப ரொம்ப மைன்யூட்டாக தெரிய வேண்டியது ppm 700க்கு கீழே இருக்கணும். அதுபோக ப்ளம்பிங் அட்வைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ளக் பாயிண்ட் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு 16 ஆம்ஸ் ப்ளக் பாயிண்ட் இருக்கணும். அது போக வித் ட்ரிப்பரோடு இருக்கணும். அது போக இந்த டிஷ்வாஷர் கூட வரக்கூடிய இன்லெட் ஓஸுங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். இதை டைரெக்டாக நம்ம வீட்டில் இருக்கிற சில்வர் குழாயில் மாட்ட முடியுமானா கண்டிப்பாக முடியாது. சில நேரம் உங்கள் வீட்டில் வாட்டர் டெக்குங்கிற குழாய் இருந்துச்சு அப்படின்னா அது பிளாஸ்டிக்கில் கொடுத்துருப்பாங்க, ப்ளஸ் நிறைய அசசரிஸ் கொடுத்துருப்பாங்க, அது கூட ஈஸியாக மாட்டிக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் சில்வர் குழாய் தான் இருக்குது அப்படின்னா அந்த சில்வர் குழாயை நீங்கள் எடுத்துகிட்டு வாட்டர் டெக் பிளாஸ்டிக் குழாயை போட்டிங்கன்னா அந்த அசசரிஸ் மூலமாக ஈஸியாக நீங்கள் மாட்டி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த பேசிக் இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா டெக்னீஷியன் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு மாட்டி கொடுத்து சொல்லி கொடுத்துட்டு போகிறப்போ உங்கள் சாயிலேஜ் வெசலை உடனே வாஷ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப இந்த இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வாங்கின பர்பஸ் உண்மையிலே சால்வ் ஆகும். இதை ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நன்றி.